ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் மாடல் மாற்றத்தில் நிறைய டிசைன் கிடைக்கும். நான் வீட்டில் தனியாக இருக்கிறதுனால மாஸ்க் வெளியே போகிறதா இருந்தால் நீங்கள் கன்ஃபார்மாக மாஸ்க் போடணும். ஒருக்கமாக சானிடைசர் கையில் க்ளவுஸ் போடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன். நீங்களும் ஒரு செட் வாங்கி நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே நண்பா, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.